இப்படியே ஸோ வந்து ஃபைனலி நம்ம வந்து ஐஃபோன் வாங்க போகிறோம். வந்தாச்சு. நம்ம தான் ஸ்டோரோட கடைசி கஸ்டமரு. இது அப்போ தான் கைக்கும் ஸ்டோரோட கடைசி கஸ்டமர் எல்லாருமே போயிட்டாங்க. நமக்காக தான் எல்லோரும் இருக்காங்க. ஃபைனலி ஐஃபோன் 11 பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் கையில் வாங்க ஒரே அளவுக்கு முடிஞ்சு. டைம் பார்த்தீங்கன்னா 9:24 9:30 ஆகுது. நமக்காக ப்ரோ இங்கே வந்து கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ தான். ஸோ வந்து ரிலையன்ஸில் தான் நான் எடுக்கிறேன். நான் வந்து ப்ரோவோட டீட்டெயிலையும் கீழே கொடுக்குறேன். நிறையா வந்து எனக்கு வந்து பெனிஃபிட்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. வாங்க ரொம்ப பேசாமல் ஐஃபோன் வாங்கலாம். நம்ம தான் கடைசி கஸ்டமரு. ஸோ இதுக்கு மேலே நம்ம உள்ள இருந்தால் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம வெளியே போக வேண்டிய நேரம் வந்துச்சு. ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விக்கி வாய்ஸ். தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருக்கும். ஐஃபோன் 11 தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நான் வந்து ரிலையன்ஸில் வாங்கினேன். ஏன் ஐ பிளானட்டில் வாங்கலை அப்படின்றதெல்லாம் வந்து இந்த வீடியோ முடியும் போது சொல்கிறேன். அது ஒரு சூப்பரான ஒரு கதை அதுக்குள்ளே இருக்குது. இப்போ வந்து பாக்ஸை எடுப்போம். ஆக்சுவலாக ஐஃபோன் 11 கண்டிப்பாக இந்த ஐஃபோன் வாங்குறது அப்படின்றது எல்லாரோட கனவாக இருக்கும். ஒரு தடவையாவது ஐஃபோன் யூஸ் பண்ணிடும்டா அப்படின்னு எல்லாருமே யோசிப்போம். அந்த மாதிரி தான் நானும் இந்த ஐஃபோன்லாம் நம்மளாம் வாங்குவோமா அப்படின்லாம் நினச்ச காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கி இந்த ஐஃபோன் என் கையில் இருக்குது. ஆக்சுவலாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ரிலையன்ஸ் ஷோரூமில் வாங்கும்போது வெளியே வரும்போது என்னோடய தங்கச்சி வந்து வீடியோ கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாய் ஃபுல்லாக பல்லு தான் இருக்கும். இப்போ கூட அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஓவராக பேசாமல் இந்த ஐஃபோன் 11ஓட அன்பாக்சிங் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட நானும் திருப்பியும் சொல்லுவேன். இந்த ஐஃபோன் 11 அன்பாக்சிங் 2021 வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐஃபோன் 11 128GB வேரியண்ட் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். க்ரீன் கலர், ஸ்பெசிஃபிக்காக க்ரீன் கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினது. ஸோ இப்போ பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக குட்டியாக இருக்குது. அது ஏன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆப்பிளில் ஃபோன் மட்டும்தான் இருக்கும். அது கூட ஒரே ஒரு கேபிள் இருக்கும், சார்ஜிங் கேபிள், அவ்வளோதான். சார்ஜர்லாம் எதிர்பார்த்துடக்கூடாது. அண்ட் தென் இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உள்ளே என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஃபோன் 11 அண்டு USB C2 லைட்னிங் கேபிள் தான் வந்து வரும். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் IMEI நம்பர்ஸு, ஷேர் வேல்யூ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ராடக்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா 59,900 மேக்ஸிமம் ரெண்டல் ப்ரைஸில் தான் விற்கிறாங்க. ஸோ வந்து அது என்ன காரணம்லாம் தெரியாது. மேனுஃபேக்சரிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 2021. ஓகே, இப்போது பாக்ஸை பிரிக்கலாம். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே, ப்ரீமியமாக. ஓகே, இவ்வளோதான் முடிஞ்சிச்சு. பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே நமக்கு அழகா பச்சையா நம்மளோட ஐஃபோன் வந்து இருக்கு. வாவ், பார்க்கறதுக்கே இந்த லோகோவுக்கு தான் காசு ஆக்சுவலா. அண்ட் தென் செம்ம ப்ரீமியமா இருக்கு பார்க்கும்போது. வாவ், இதை வந்து அப்படியே வந்து ஓரத்தில் வச்சிருவோம் இந்த ஐஃபோனை இங்கே. சரி, ஓகே, அது இருக்கட்டும் ஓரமா. அது போக பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Type-C to லைட்னிங் கேபிள், இந்த கேபிள் வந்து வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிளோட பேம்ப்ளெட்ஸா, ஆமாம், ஒரு புக்லெட்டு, அப்புறம் வந்து சிம் இஜெக்டர் டூலு, அப்புறம் சின்ன சின்ன பேப்பர் ஒர்க்ஸு, அப்புறம் ஒரு ஆப்பிள் ஸ்டிக்கர், அவ்வளோதான். இதெல்லாம் தான் பாக்ஸில் இருக்குது. இது போக வேற ஒன்றுமே கிடையாது, இவ்வளோதான். ஸோ ஐஃபோனை வந்து நான் இப்போ பூட் பண்ணலை.
ஏன் அப்படின்னா வந்து நான் என்ன டெம்பர் கிளாஸ் ஒட்டாதனால நான் வந்து பூட் பண்ணல. ஆக்சுவலா டெம்பர் கிளாஸ் ஒட்டிட்டு தான் பூட் பண்ண போறேன். சரி ஓகே, ஒரு அன்பாக்சிங் பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி தான். நிஜமாவே ஒரு பிரீமியமான ஒரு ஃபீல் கிடைக்குது. அது வந்து டச்சிங் ஃபீலே வந்து பிடிக்கும் போதே அவ்வளோ சூப்பரா இருக்கு. வேற லெவலுங்க. ஆப்பிள் வந்து நீங்க வாங்கலாம், நான் வாங்கலாம், யார் நினைச்சாலும் வாங்கலாம். கண்டிப்பா இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு, யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதையும் அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அவ்வளோ ஒரு எப்படி சொல்றது ஃபுல்ஃபில்னஸ் அப்படி இருந்தது. கண்டிப்பா வந்து இந்த ஆப்பிள் அப்படின்னாலே ஒரு வேற லெவல் கெத்து தான். அண்ட் தென் இதெல்லாம் வந்து இவ்வளவுதான் வந்து இந்த பாக்ஸ்ல கொடுத்துருந்தாங்க. இதை மட்டும் வச்சுட்டு நான் என்ன பண்றது, சார்ஜ் பண்ணணுமே. அதுக்குதான் வந்து இந்த சார்ஜிங் அடாப்டர், அதாவது 20 வாட் பவர் அடாப்டர் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வாங்கினேன். ஸோ இதையும் வந்து அன்ட்ரா பண்ணிடலாம். ரைட்டு, இந்த ஒரு அடாப்டர் வருது ஆப்பிள் லோகோவோட. ஓகேவா, இந்த பவர் அடாப்டர் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடாப்டருக்கு இவ்வளவு பெரிய மேனுவல். அடாப்டருக்கு எதுக்காக இவ்வளவு பெரிய மேனுவல் தெரியல. இந்த அடாப்டர் மட்டும் 1900 வந்தது. ஸோ மொபைல் வந்து 59,900 அண்ட் தென் அதுக்கான பவர் அடாப்டர் 1900. இது ஒட்டு மொத்தமா சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு 62,000 ரூபாய் ஒட்டு மொத்தமா. பட் வந்து ஆப்பிளுக்கு நிச்சயமா கொடுக்கலாம். செமையா இருந்தது. இதுல வந்து மித்த வேரியன்ட் பாத்தீங்கன்னா பிளாக், ஒயிட் அண்ட் தென் வந்து பாத்தீங்கன்னா லாவெண்டர்ல கொஞ்சம் அந்த மாதிரியான கலர்ஸ் இருந்தது. எனக்கு வந்து கிரீன் ரொம்பவே பிடிக்கும், அதனாலதான் வந்து நான் கிரீன் கலர் சூஸ் பண்ணேன். ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஆக்சுவலா இதுல வந்து பூட் அப் எப்படி இருந்தது, எப்படி யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்ற ஃபுல்லையுமே வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். ஏன்னா எனக்கு ஆப்பிள பார்க்கும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஸோ அதனாலதான் இவ்வளவுதான் இந்த அன்பாக்சிங்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்தது, நான் எப்படி வாங்கினேன். நான் ரிலையன்ஸ்ல வாங்கினேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 year எக்ஸ்டெண்டட் வாரண்டி போட்டு வாங்கியிருக்கேன். எனக்கு அந்த ஒரு பெனிஃபிட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல எப்படி ஆப்பிளோட கவரேஜ் கவர் ஆகுதோ அது ஃபுல்லாமே செகண்ட் இயர்ல ஆகும். இந்த மொபைல்ல பாத்தீங்கன்னா பவர் அப் அண்ட் இது வால்யூம் அப் அண்ட் டவுன் கீ கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட்டா சைலண்ட் மோடுக்கு டக்குன்னு போறதுக்காக அண்ட் தென் பவர் பட்டன். ஸோ இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி டுவல் கேமரா செட்டப், இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஸோ ஆப்பிள் லோகோ வேற லெவல். இதெல்லாம் தான் வந்து இந்த அன்பாக்சிங்ல நான் உங்களுக்கு சொல்ல நினைச்சது. ஸோ இவ்வளவுதான். அடுத்த வீடியோல வந்து இதோட பூட்டிங், அப்புறம் வந்து யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கு, அப்புறம் ஃபைல் டிரான்ஸ்ஃபர் ஆண்ட்ராய்ட்ல இருந்து iOSக்கு எப்படிலாம் மாத்துறது அப்படின்ற ஃபுல் வீடியோவும் பார்க்கலாம். நீங்களும் இந்த மொபைல் வாங்கணும் அப்படின்னா நான் மதுரையில ரிலையன்ஸ்ல வாங்கினேன், நீங்க ரிலையன்ஸ்லயும் வாங்கலாம். பட் வந்து வெளியே அவுட் சைட்ல, அதாவது ஆத்தரைஸ்டு டீலர் இல்லாம பில்லிங் இல்லாம ஆப்பிள் வாங்காதீங்க. நிறைய வந்து ஃபேக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து மார்க்கெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து பில்லிங் இல்லாம வெளியே வாங்காதீங்க. ரேட் கம்மியா இருந்தாலும் அப்புறம் நீங்க வந்து ஒரிஜினல் ஆப்பிள் யூஸ் பண்ண மாதிரியே இருக்காது. சோ இவ்வளவுதான் வீடியோ. செம்ம ஃபீல், செம்ம ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோல சூப்பரான வீடியோல சந்திப்போம். டாடா பை பை, see you.